அனைவருக்கும் வணக்கம். நான் தான் காமராஜர். எனது வாழ்க்கை குறிப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. நான் ஜூலை 15, 1903 ஆம் ஆண்டு விருதுநகரில் பிறந்தேன். எனது தந்தை பெயர் குமாரசாமி நாடார். எனது தாயின் பெயர் சிவகாமி அம்மாள். நான் 6ஆம் வகுப்பு வரை படித்துள்ளேன். எனது அரசியல் பங்கு 1915 முதல் 1975 வரை ஆகும். நான் நடத்திய போராட்டங்கள் ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் போராட்டம், சைமன் கமிஷன் புறக்கணிப்பு, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு போராட்டம், கள்ளுக்கடை மறியல், சிறை வாசம் சுமார் 3000 நாட்கள் ஆகும். எனது சிறப்பு பெயர்கள்: பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்மவீரர், கருப்பு காந்தி. ஏழை பங்காளர் தலைவர்களை உருவாக்குபவர்.